ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு கேடி அக்வாரியம். ஸோ இன்றைக்குள்ள வீடியோ எதுன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக், அதுவும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்பவே ஒரு முக்கியமான டாப்பிக்கும் கூட. ஸோ நீங்கள் கண்டென்ட்டை பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க, என்னென்னா டாப் 5 லைஃப் ஸ்பேன் கம்மியாக உள்ள ஃபிஷ்ஷஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குட்டி போட்டு நான் வந்து ப்ரீட் எடுத்து நான் வந்து விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற மீனை வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் எனக்கு வந்து நிறைய வருஷங்கள் என் மீன் வந்து என் கூட இருக்கணும், அதுக்கான ஃபிஷ்ஷஸ் என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற ஃபிஷ்ஷஸ்லாம் வளர்க்காதீங்க. சரி, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அதே டைரக்ஷனில் தெரியும். ஸோ தட்டி விட்டு வந்துடுங்க, ஓகேவா? சரி, ரைட்டு, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே விவர்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ரோசி பார்ப் பற்றி பார்ப்போம். ஸோ பார்ப்பில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ரோசி பார்ப்னா 5 இயர்ஸ் வரைக்கும் தான் வாழுது. ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஃபிஷ்ஷு. ஸோ எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா பார்ப்ஸாலையும் 7 வருடங்கள் வரைக்கும் வாழ முடியும். ஸோ நம்ம வந்து ரோசி பார்ப்பை செலக்ட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? இந்த பார்ப்ஸால் வெறும் 5 வருடங்கள் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் 5 வருஷம் மட்டும் எனக்கு இது போதும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் 5வது இடத்துல இருக்குது. ஸோ வாங்க 4வது இது பார்ப்போம். ஸோ 4வதாக இருக்குது ஜீப்ரா டேனியஸில் பிங்க்கும் இந்த கலரும் ரெண்டுமே அதுங்களால் அதிகபட்சம் வாழக்கூடிய வருடங்கள் வருது. என்னதுன்னா 7 வருடங்கள் வரைக்கும் தான் வாழ முடியும் அதுங்களால், ஓகேவா? அதனால் இதை வந்து நம்ம 4வது இடத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஸோ வாங்க அடுத்து 3வதாக என்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ 3வதாக இருக்கிறது தான் மோலி. ஸோ இந்த மோலிஸ்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பாப்புலரான ஃபிஷ்ஷு. ஸோ இதுங்களால் எவ்வளோ வருடங்கள் உயிர் வாழ முடியும்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. ஸோ வெறும் 4 வருடங்கள் மட்டும்தான் இதுங்களால் உயிர் வாழ முடியும். இதோடு சேர்ந்த பிளாட்டிஸ், வாட்டைல் எல்லாமே இதுங்களோட வெரைட்டியான எல்லா இதுவும் 4 வருடங்கள் தான் உயிர் வாழ முடியும், அதாவது குட்டி போடுற எல்லாமே, ஓகேவா? சரி, ரைட்டு, வாங்க அடுத்தது 2வது என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ 2வதாக இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ பீட்டாஸால் வந்து வெறும் 2 இல்லைன்னா 3 வருடங்கள் வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும். ஸோ நிறைய பேர் பீட்டா தான் வாங்கியிருப்பீங்க, இன்னொரு நேம் என்னென்னா ஃபைட்டர் தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் ஃபைட்டர் விட்டு உடனே சாக்கடிச்சிருவீங்க. ஸோ இதுங்களால் வெறும் 2லேருந்து 3 வருடங்கள் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். ஸோ அதையும் குறிச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் வளர்க்கலாம், ஓகேவா? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம இதில் இடத்த பிடிச்சிருக்கிறவங்க தான் கப்பீஸ். ஸோ கப்பீஸ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுங்களால் வெறும் 2 வருடங்கள் மட்டும் தான் உயிர் வாழ முடியும், ஓகேவா? ஸோ இது வளர்க்கணும்னு நான் இவ்வளோ நேரம் சொன்ன எல்லா ஃபிஷ்ஷஸும் நீங்கள் வளர்க்கணுன்னா வளர்க்கலாம். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இதுங்களால் இவ்வளோ தான் உயிர் வாழ முடியுங்கிற இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துக்கிறேன், ஓகேவா? ஸோ என்ன இருந்தாலும் நிறைய பேர் லைக் பண்ணுறது கப்பீஸை தான், ஓகேவா? சரி, ரைட்டு. ஸோ ஓகே, இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இப்போ சொன்ன லைஃப் ஸ்பேன்லாம் நீங்கள் கரெக்டான வாட்டர் டெம்பரேச்சரும் அதுங்களுக்கான ஒரு நல்ல ஒரு இயற்கை சுச்சுவேஷன் கொடுத்தா மட்டும்தான் அதுங்களால் வாழ முடியும், ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வாழுமா அப்படிங்கிறத விட நிறைய பேர் இவ்வளோ வருஷம் வாழுமா அப்படின்னு தான் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க, ஓகேவா? ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்க ரெட் கலர் பட்டனை சீக்கிரம் தட்டி விட்டு வந்துடுங்க, ஓகேவா? அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.